20 வருஷம் இருமல், சளி, தலைப்பாரம், தும்மல் ஓவராக இருக்குது சார். நான் இங்கேயும் அலைஞ்சு பார்த்தேன், ஒன்றும் ஆகலை சார். ராமநாதபுரம் மாவட்டம் மல்லல் சொந்த ஊர். ஒரு சாதாரண விவசாய கூலி தொழிலாளிங்க. நான் ஒரு 20 வருஷம் இருமல், சளி, தலைப்பாரம், தும்மல் ஓவராக இருக்குது சார். நான் இங்கேயும் அலைஞ்சு பார்த்தேன், ஒன்றும் ஆகலை. ராமநாதபுரம் பார்க்காத ஏரியா கடை எல்லா இடத்தையும் பார்த்தேன். டேபிள் சாப்பிட்டா அன்றைக்கி மறுநாள் வந்துடும். அடுத்தபடியாக ஒட்டஞ்சத்திரம் மதுரை மாவட்டம் அங்கேயும் போய் பார்த்தா நிற்கல சார். திரும்ப RJ மருத்துவமனை விளம்பரம் பார்த்தது பின்னாடி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் போன மாதம் 8ஆம் தேதி வந்தேன் சார். இங்கே வந்தேன், ஓரளவு சுத்தமான சுகமாய் சார். நல்லா இருக்கு சார். RJ மருத்துவமனைக்கு நன்றி.